Hey guys, very good morning. Welcome back to my channel, Mr. Joker. So இன்னைக்கு வால்பாறையில் தேர்டு டே அரவுண்ட் 8:55. கைஸ் கிளம்பியாச்சு, வண்டி எடுத்தாச்சு. இதோ கைஸ் இதான் நாங்கள் சாப்பிட போகிறோம் ஹோட்டல். ஆக்சுவலி மார்னிங் நைட்டு சாப்பிட்டோம், டின்னர் சூப்பராக இருந்தது. ஸோ நைட்டு இங்கே சாப்பிட்டோன்னு ஒரு ஐடியா வந்துருக்கு. தாராளம் மார்னிங்கு ஒரு பரோட்டா, ஒரு ரோஸ்ட், ஒரு ஆம்லேட். டயட் ஃபுட் தானே சாப்பிட்றீங்க? டயட் ஃபுட். ஓகே, கூழாங்கல் ரிவர் போயிட்டுருக்கோம். நேற்று இங்கே தான் நாங்கள் வந்தோம். இப்போது வியூ அப்படியே வேறு மாதிரி இருக்கு இல்லையா? அப்பா ஐயோ, கேமரா எப்படின்னு தெரியல. இங்கிட்டு பனி வேறு பளீர் வெளிச்சம் லைட்டாக. ஏன்னா எதுக்கு அந்த ஒயிட் கலர் அடிக்கிறாங்களே? எதுங்க இந்த வெள்ளை கலர் அடிக்கிறீங்களா? சரிங்களா, இது வந்து இந்த இலை தாக்காம ஒரு பூச்சி காட்டுது. ஆமாம், ஸோ மருந்து தான் அது, மருந்து. ஏன்னா நான் அங்கே பார்த்தா ஃபுல்லாக மழை ஃபுல்லாக வெள்ளையாகவே இருந்தது. அதான். ஓகே, நன்றிங்க. சி கைஸ், இங்கே நம்ம ஊரில் மருந்து அடிப்போம் தெரியல, அதே தான் இங்கேயும். பட் நம்ம ஊரில் மருந்து அடித்தா அவ்வளோவா தெரியாது கலரு. இங்கே நான் காட்டுறேன், பல வீடியோஸில் இருக்குது, பட் நான் காட்டுறேன். இருந்தாலும் ஃபுல்லாக மழையே வெள்ளை கலர் பெயிண்ட் அடித்த மாதிரி ஆகிடுதுங்க. ஒரே ஒரு நல்ல விஷயம் என்ன தெரியுங்களா கைஸ், இந்த ஊரில் நீங்கள் யார்கிட்ட பேசினாலும் சரி, அது எவ்வளோ வயசாக இருந்தாலும் சரி, மரியாதை அப்பா வேறு மாதிரி கொடுக்குறாங்க. எந்திரிச்சு வந்துடுறாங்க, நின்று என்னன்னு கேட்டு அந்த சிரிப்போட தாங்க எதுக்கு யார் இருந்தாலும் பேசுகிறாங்க. இங்கே நான் பேசின வரைக்குமே தலை எப்பா இந்த மரியாதை இங்கே நிறையா கைஸ். ஸோ வி ஆல்மோஸ்ட் ரீச் கூழாங்கல் ரிவர். இது ஒன் ஆஃப் த பாயிண்ட். காவல்துறை அறிவிப்பு பொதுமக்கள் கைஸ், ஒரு கரண்ட் அப்டேட்டு. இது வந்து மனுஷனுங்களாம் யாரும் உடைக்கல, கூழாங்கல் ரிவர் தான். ஒன்றும் இல்லை, இது நம்ம யானை தான், நம்ம நண்பர்கள் தான் வந்து சும்மா லைட்டாக இறங்கி இப்படி போயிருக்காங்க போல். ரீசெண்டாக தான் போயிருக்காங்க, அவங்க உடைச்சதான், வேறு யாரும் உடைக்கல. தண்ணியில் இறங்காதீங்க, பயங்கர கூலிங்காக இருக்குது. செகண்ட் திங் கொஞ்சம் டீப்பாக இருக்குது, ரொம்ப இல்லை. கூழாங்கல் ஃபேமஸ் என்னென்னா, நம்ம ஸ்டோன்ஸ் இருக்கு இல்லையா, கல். நம்ம வீட்டில் அந்த பெருசாக சொன்னோன்னா ஃபிஷ் டேங்குக்கு நம்ம ஸ்டோன் போனோம்ல, உண்டையா, அது பேர் தான் கூழாங்கல்னுவாங்க. அந்த கல் வந்து மருத்துவ குணத்துக்கு கூட யூஸ் ஆகும். எப்போனா சில பேர் தூக்கி போயிடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த கல்லை வாயில் போட்டுட்டு நம்ம பேச ஆரம்பிச்சோம்னா வாய்ஸ் கிளியர் ஆகிடும். வில்லேஜ்லாம் நிறைய இடத்துல செய்வாங்க. கல்லை பாருங்க, எல்லா கல்லுமே ரவுண்டாக தான் இருக்கு. இது தண்ணி பட்டு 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 தான் அந்த ஷேப் வர்றது, வேறு எதுவும் கிடையாது. நார்மல் பாறை, இது கரையிற மண். ஆக்சுவலி பாறைகளே வெயிட்டு திக்னஸ் டென்சிட்டி கம்மியாக இருக்க பாறை இருக்கு இல்லையா, அதுதான் இது. தண்ணி பட்டு உடையிறது. அப்போ ஷேப் வந்து வாட்ரு, அது உருண்டு வர்றது ஷேப் வருது தான். ஆனால் கூழாங்கலுக்கு மயக்கம் அதான், வேறு எதுவும் இல்லை. ஓகே காய்ஸ், ஸோ இங்கேருந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு. கூழாங்கல் ரிவர் நல்லா இருக்குது, ஒன்றும் பெருசாக எதுவும் கிடையாது. பட்டு ஒரு ஸ்பாட்டு இந்த வால்பாறையில். கைஸ்
சொன்னோம்ல கூழாங்கல் இது வந்து யானை தான் உடச்சிச்சுன்னு தெரியுங்க. ஒரு சின்ன ப்ரூஃப் பாருங்களேன், என்னன்னு பாருங்கள். லுக் அட் திஸ். யானை இப்போ ரீசெண்டாக நடந்து போனேன் கால் வச்சு. இதோ பாருங்கள், இந்த போக அப்படியே போயிருக்காப்புல சார். இங்கே தான் எங்கோ போயிருக்காரு. ஓகே கைஸ், ஃபைனலாக கூழாங்கல் ரிவர்லேருந்து கிளம்பியாச்சு. நல்ல வியூ, பட் ரொம்ப பெருசாக எதுவும் கிடையாது. பட் நல்ல ஸ்பாட்டு. ஆந்தி வேலை இருக்கனால பிரச்சனை இல்லை, வந்து தான் பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் எங்கே போய்ட்டு என்ன டனல்? மேகமலையா? மேலமலை டனலா சம்திங் ஏதோ டனல் இருக்குது. நம்ம அங்கே எக்ஸாக்டாக தெரில. அதே ஆந்தி வே கிடையாது. மைப்பி யூட்டன் போகணும். யூட்டன் போட்டு நியர்பையில் ஒரு லெஃப்ட் எடுக்க வேண்டியது இருக்குது. சும்மா 2 கிலோமீட்டர்ஸ் ஆனால் எல்லாமே எல்லாம் நியர்பையில் தான் இருக்குது. ஒரு சில ஸ்பாட் தான் வந்து கொஞ்சம் லாங்கில் இருக்குது. இது ரொம்ப ஷார்ட் தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. கைஸ் சி டீ இதில் எப்படி கட் பண்ணுறாங்கங்கிறது தெரியும் பாருங்க. டீ இலையில் கஷ்டம் ஆக்சுவலி. ஓகே, அது அவங்களோட தொழில், நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஸோ அதனால் நின்று பேசல. பயக்கா ஓகே, அவங்க கட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம அப்படி வேலையை பார்த்துருக்கோம். சூப்பராக இருக்குது. நான் கொஞ்சம் நேரம் சொன்னேன் இல்லையா, இந்த ஊர் மக்கள் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்காங்கன்ட்டு. எப்போவுமே சிரிச்ச ஃபேஸில் மட்டும் தான் அவங்க இருக்காங்க. எனிவே நைஸ். கைஸ், இப்போ நாங்கள் போக வேண்டிய ரூட்டை எங்களை சுற்றி காட்டுறாப்புல. இது பாருங்க, ப்ரைவேட் ரோடு, நோ என்ட்ரின்னு போட்டிருக்கு. பட் வேறு வழியில் இருந்தாலும் நாங்கள் ட்ரை பண்ண போகிறோம். யாராவது ப்ரைவேட் ரோடுங்கும் போது ஏதாவது எஸ்கேட் ரோடாக தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக யாராவது வந்தாங்கன்னா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னா என்ட்ரிலே ஸ்டாப் பண்ணிட்டாங்க கைஸ். அப்படியே போகணுங்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி பாப்பா என்ன சொல்கிறாங்கன்ட்டு. வணக்கம்ண்ணே. சரிண்ணே. அங்கேருந்து போனீங்கன்னா லெஃப்ட்டில் ஒரு க்ரீன் கலர் போர்டு இருக்கும். சரிண்ணே. லெஃப்ட்டில் போனீங்கன்னா காஞ்சமலைன்னு இருக்கும். ஓகேண்ணே. அது உள்ளே போனீங்கன்னா வெள்ளமலை டனல். எவ்வளோ தூரம் வரும்? ஒரு 7 கிலோமீட்டர். 7 கிலோமீட்டர் வரும். ஓகேண்ணே. ஓகே, ரொம்ப நன்றிண்ணே. வெள்ளமலை டனல் எப்படி போகிறது? ஒரே ரோடு தானா? சரி, ஓகே, தேங்க்யூ. ஃபோன் வச்சுருக்காங்க. வேறு போகலாம் ரைட். சிவை அந்த ஊர் போனால் கைஸ் ஸ்லோப்பு பாருங்கள். அப்படியே மேலேருந்து டீ எஸ்டேட் பார்த்தா அப்படியே இருக்கும். அதுதான் அப்படியே கீழே இந்த வேலை செஞ்சுருக்காங்க. மருந்து அடிச்சிருக்காங்க பாருங்களேன். நம்ம ஊரில் அடிப்போம் இல்லையா வயலுக்கெல்லாம், மலைக்கு சேம் அதே மருந்து தான். பட் உங்களில் அடித்தா அந்த மலையே வெள்ளை கலரில் ஆகிடுதுங்க. சங்கர் மூவியில் பார்க்குற மாதிரி. ஸோ எல்லாமே வேலைக்கு வந்திருக்காங்க. இது பண்ணையார் கார் மாதிரி தெரியுது. ஸோ நிறையா பேர் அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நிறைய அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. நல்லா பாருங்கள், இது நம்ம நார்மல் டூரிஸ்ட் பிளேஸ் கிடையாது. ஏதோ சின்ன சின்ன ஊர்களுக்கு போகிற இது மாதிரி இருக்கிறதுனால கொஞ்சம் நல்லா இருக்குது. சூப்பராக பார்க்குறது. நாங்கள் வெள்ளமலை வந்தாச்சு. வெள்ளமலைக்கு சர்ச்சு கைஸ் சூப்பராக இருக்குது. சின்னதாக அழகாக க்யூட்டாக இருக்குது. ஸோ வெள்ளமலையை வந்தாச்சு. வெள்ளமலையிலேருந்து டனல் ஒன்று, இதுதான் இங்கே இருக்க ஒரு டூரிஸ்ட் பிளேஸ். மறக்காமல் வாங்க. வால்பாறையிலேருந்து கூழாங்கல் ஆறு இருக்கு இல்லையா, அது வந்து 3 கிலோமீட்டர்ஸ்க்குள்ளே தான் வரும். ஸோ கூழாங்கல் ரிவர்லேருந்து வெள்ளமலைக்கு 7 கிலோமீட்டர்ஸ். டேரக்ட் மெயின் ரோடு தான், வேறு எந்த டவுட்டும் கிடையாது. கைஸ் வெள்ளமலை சுரங்க பகுதிக்குள்ளே போயிட்டுருக்கோம். பாருங்கள் நீங்களே. குட் வெரி குட். ஆல்ரெடி வந்திருக்காங்க நிறைய பேர். கைஸ் வெள்ளமலை டனல் போயிட்டுருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன டனல் தானா, பட் நல்லா இருக்குது. காட்டுறேன் பாருங்கள். ஓகே கைஸ், இதுதான் டனல். வெள்ளமலை டனல். பாருங்கள் டனல். ஆக்சுவலி இது தண்ணி லேக் தண்ணி வர்றது, லேக்லேருந்து தண்ணி வர்றது. பட் அவ்வளோ தெரியல, இருட்டாக தான் இருக்குது, டார்க்காக. ஸோ லுக் அட் திஸ் வியூ.
நல்லா இருக்காது. ஸோ டைம் ஆகிடுச்சு, நாங்கள் இங்கேருந்து கிளம்புற வேண்டிய வேலை நேரம் ஆகிடுச்சு. ஸோ கிளம்பிட்டோம். டைம் இல்லை, ஆல்மோஸ்ட் 11:15 ஆகிடுச்சு. 12 o'clock செக் அவுட் வேறு. இன்னும் அதுக்கப்புறம் 2-3 ஸ்பாட் இருக்கான்னு தெரியல. இருந்துச்சுன்னா பார்ப்போம், இல்லைன்னா அப்படியே கிளம்புறதாங்க இப்போதைக்கு பிளான். பட் பார்க்கலாம் எப்படின்ட்டு. இப்போ கிளம்பியாச்சு காய்ஸ், டன்னல்லேருந்து கிளம்பியாச்சு. அது என்ன அருவிங்க ஃபால்ஸு? விராலா ஃபால்ஸ். விரோலா ஃபால்ஸ். விராலா சரிங்க விராலா. எனக்கு அது வகையிலே வர மாட்டேங்குது. விராலா வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். எது தெரியல, எனக்கு ஒரு 10 கிலோமீட்டர் பக்கம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ போயிட்டுருக்கோம். இது நல்லா இருக்கு பாருங்கள், ரோடெல்லாம் பரவாயில்ல, நல்லா இருக்கு. இவ்வளோ ஊருக்குள்ளே ரோடு இவ்வளோ சூப்பராக இருக்குது. கிளைமேட்டு சில ஊரில் பயங்கர கூலியாக இருக்குது, இல்லைன்னா ஊரில் பயங்கர வெயிலாக இருக்குது. ரெண்டுமே இருக்குது. சில்னஸ் இருக்குது காற்றுல. ரைடிங் போகும்போது பயங்கர சில்னஸ் இருக்குது. வித்து ஃபால்ஸ் போயிட்டுருக்கோம். வழி தவறிட்டோம். வழி தவறல, சரி ஆஃப் ரோடில் ஏதாவது ஒரு சந்து வழியாக போகணும். நாங்களாம் ஒரு பாதை வச்சு போயிட்டுருக்கோம். பயங்கரமாக இருக்குது. அது இப்போ ரோடு நல்லா இருக்குங்க. வீடியோ எடுக்கும்போது நல்லா இருக்கு. பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு நல்லா இருக்குது. ரோடு இது இந்த பக்கமாக போகுது. எம்மக்கு போங்க பார்த்துக்கோங்க. ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. லக்கிலி பஸ் ஸ்டாண்ட் இல்லைங்க, இது இடம் போகிற டிஎஸ் ஸ்டேட் இடம் போகிறதுங்க அது. ஓகே போனாங்க, கரெக்டாக பேச மாட்டாங்க. அப்படியா காய்ஸ், வழி நாங்கள் தான் கண்டுபிடிச்சிட்டு இருக்கோம். இது எல்லாமே ப்ரைவேட் ரோடு மாதிரி தான் தெரியுது. எதுவுமே ஓன் யூஸ், இது கவர்மெண்ட் ரோடு மாதிரி தெரியல. என்னங்க? ஆமாம், எல்லாம் ப்ரைவேட் ரோடு தான். ஓகே, ப்ரைவேட் ரோட்டில் ட்ராவல் பண்ணுறது எப்போவுமே தனி ஒரு அட்வென்ச்சர். கரெக்ட். ஒரு சஸ்பென்ஸா கரெக்ட். என்னன்னு தெரியாமல் போயில்லைங்க. இப்போ அடுத்த கட்டில் என்ன வரும்னு தெரியல. அதுதான் பிரச்சனை. யாரை நிற்கலாம். கைஸ் ஃபைனலி வந்தாச்சு. இது ப்ரைவேட் ஃபால்ஸ். ஆக்சுவலி அதான் ரீசன். பாதை ஓன் கிடையாது, அலோடு கிடையாது. அது இங்கே வரதா இருந்தால் வரலாம். எப்படின்னா நீங்கள் வண்டியை மெயின் ரோட்லேயே போட்டு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கம் வருமா? 1.5 கிலோமீட்டர் நீங்கள் நடந்து வர மாதிரி இருக்கும். பயங்கர. ஓகே காய்ஸ், ஃபால்ஸு என்ன ஃபால்ஸு? விராலா ஃபால்ஸு முடிஞ்சிருச்சு. இது இவ்வளோ தான். ஆனால் இப்போ சூப்பராக இருக்குது. லைட்டாக இருக்குது. ஒரு நிப்பாட்டுங்க கைஸ், பாருங்களேன். அலோடு இல்லை ஆக்சுவலி. இறங்கி வந்தோன்னா நல்லா இருக்கும். ஓகே, ஸோ அவ்வளோதான். இங்கேருந்து ஒரு 2 to 3 கிலோமீட்டர்ஸ் தான் வரும் நினைக்கிறேன் வால்பாறை பஸ் ஸ்டாண்டு. ஸோ வெறும் நேரில் தான் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கடைசி டைம் பார்த்தாலே போதும். கடைசி டைம் நீங்கள் கிளம்புற அன்றைக்கி பார்த்தாலே போக மாட்டேன். லாங் இருக்கிறதா நீங்கள் ஃபஸ்ட்டு கவர் பண்ணிவிடுங்க. இதாவது ஆக்சுவலி ப்ரைவேட் ஃபால்ஸ் கைஸ், அதுதான் முக்கியம். ஃபால்ஸும் ப்ரைவேட்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி வே ப்ரைவேட் வே. ஆமாம், அதுதான். பைக்கு வர முடியாது. நீங்கள் பை வாக் வரலாம். பை வாக் வரதுக்கு அலோடுங்கிறாங்க. எந்த என்ட்ரன்ஸ் ஃபீஸ் எதுவுமே கிடையாது. இங்கே தான் வண்டியை போடணும். அவர் எப்படி என்ன பண்ணணும்னு தெரியல. ஆல்மோஸ்ட் ரீச் ரூம். அது கொஞ்சம் டயர்டாக இருக்குது. எப்படி பிளான் தெரியல தெரியும். ஏன் அந்த ரவி பேக்கரி பார்க்கவே இல்லைடா. கைஸ், இது ஆல்மோஸ்ட் கிளம்பியாச்சு. திடீர்னு டீ சாப்பிட்லாம் அப்படின்னு. மூணாவது ஃபேமஸ் வால்பாறை ஃபேமஸாக டீ தானே. ஸோ ஒரு கடையில் டீ சாப்பிட்டே இருக்கும். இந்த கலர் டீ நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ டீ சாப்பிட்டு வந்திருக்கோம். பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. ஓகே காய்ஸ், ஸோ வால்பாறையிலேருந்து கிளம்புறதுக்கான டைம் வந்துடுச்சு. ஓகே, ஸோ ஃபைனலாக கிளம்பியாச்சு. காய்ஸ் பார்த்தீங்களா, ஆக்சுவலி வால்பாறை தான் சரியான வெயில். கீழே இறங்க பயங்கர கூலிங்காக இருக்குது. எதுவும் போக முடியாதுன்னு சொல்கிறாரு. ஒரு ஆளுக்கு 100 ரூபாயா? யா கைஸ், தலைநாறு
ஆனால் 100 rupees கொஞ்சம் அதிகம்னு சொன்னாலும் ஒர்த்து கைஸ், சீரியஸ்லி இஸ் ஒர்த்து. சொன்ன வந்து 1-2 இடத்துல இருந்தால் பரவாயில்ல, பட்டு அடிக்கடி இருக்கு. ஆலியா நம்ம ஃபுல் வியூ, டோட்டல் 18 kilometers. 1 கிலோ போட்டால் வேலை முடிச்சு. இன்னும் பழனிக்கு 38 kilometers இருக்குது. தலப்பாக்கட்ட பிரியாணி சாப்பிட்லாங்கிற பிளானில் போயிட்டுருக்கோம். இன்னும் எனக்கு see guys, நானும் காட்டுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. செம்ம சாப்பாடு சீரியஸ்லி. மீன் பிரியாணியும் தரமாக இருக்குது. ஆனால் பில் வரும்போது தான் தெரியும். பட் ஓகே ஃபைன் குட். அப்புறம் நீங்கள்